வெல்கம் பேக். இது மொட்டமாடி சமையல். இந்த வீடியோல நம்ம என்ன பண்ண போறோம் பாத்தீங்கன்னா, முழு கோழி அப்படியே குழிக்குள்ள இறக்கி சுட்டு தாங்க சாப்பிட போறோம். இந்த குழிக்குள் கோழி எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு வீடியோல போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். குழிக்குள் கோழி கறி செய்ய முதல்ல குழியை தோண்டிக்கலாம். குழிக்குள் சுட்ட கோழிக்கு இப்போ மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் பட்டை வகைகளை இடிச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததா சோம்பு சீரகம் போட்டு இடிச்சுக்கலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு போட்டு இடிச்சுக்கலாம். நம்ம இடிச்ச மசாலா ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். அடுத்ததா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததா கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அடுத்ததா காரத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்ததா சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். அடுத்ததா தயிர் சேர்த்துக்கிறேன். அடுத்ததா எலுமிச்சை பழம் சேர்த்துக்கிறேன். அடுத்தா கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அடுத்தா உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம கோடு போட்ட கோழியா மசாலால இறக்கிடலாம். இப்ப மசாலா வந்து எல்லா இடத்துலையும் நல்லா படுற மாதிரி தடவி விட்டுங்க. நம்ம கோழி வந்து மசாலா தடவி அருமையா ரெடி ஆயிடுச்சு. குழிக்குள்ள இறக்க இன்னும் ஒரு 1/2 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அப்படியே குழிக்குள்ள தூக்கி இறக்கிற வேண்டியதாங்க. மசாலா தடவை கோழியை இப்போ அலுமினியம் பாயில சுத்தி எடுத்துலாம். நம்ம அலுமினியம் ஃபாயில மடிச்ச சிக்கனை இப்போ வந்து கட்டு கம்பி வச்சு கட்டிக்கலாம். நல்லா நல்லா ஸ்ட்ராங்காக கட்டியாச்சு. நம்ம எடுத்துகிட்டு வந்த பாறையில் இப்போ சிக்கனை கட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம கோழி வந்து குழிக்குள்ள இறக்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே போய் இறக்கிடலாம் வாங்க. அவ்வளோதாங்க, நம்ம குழிக்குள்ள அழகாக இறக்கியாச்சு சிக்கனை. இப்போ மூடிடலாம். நம்ம சிக்கனை நெருப்பு குழியில் போட்டாச்சு. இப்போ ஒரு மூடி வச்சு நல்லா மூடிக்க போகிறோம் குழியை.
நம்ம சிக்கனை உள்ளே இருக்கி அந்த நெருப்பு குழியை வந்து இப்போ மூடிக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மண்ணை போட்டு நல்லா மூடி சீல் பண்ணிடுறோம். அது உள்ளே அந்த தணல்லே அழகாக வெந்து வரும். அதான் தாங்க இன்னைக்கு அரேபியன் ஸ்டைலில் அது 8 தேடி செம்மையை சாப்பிட போகிறோம். இப்போ வேகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். நம்ம குழிக்குள் கோழிக்கறி பார்த்தீங்கன்னா செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ வெந்துருச்சானு எடுத்து பார்த்துடலாம். மேல் மண்ணெலாம் நல்லா சூடு ஏறி இருக்குங்க. மண்ணே செம்ம சூடாக இருக்குது. எனக்கு இங்கெல்லாம் சுடுது நல்லா. கையை வைக்க முடியலங்க தட்டில், பயங்கர ஹீட்டாக இருக்குது. அதனால் பிறக்குதுங்க அப்படியே. நம்ம சிக்கனை இப்போ வெளில எடுத்துருவோம். பாறை வேற பிடிக்க முடியல, நல்லா சூடுது. அவ்வளோதாங்க. இப்போ வந்து பிரித்து பார்த்துருவோம் வெந்துருச்சான்ட்டு. நம்ம குழிக்குள் கோழி பார்த்தீங்கன்னா செம்மையாக ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ பிரித்து டேஸ்ட்டை பார்த்துருவோம் வாங்க. பயங்கர சூடாக இருக்குங்க. பிரிக்க ஸ்மெல் வேறு பயங்கரமாக வருது. ஸ்மெல்லு வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்க, நம்மளோட குழிக்குள் கோழிக்கறி வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ அப்படியே சாப்பிட்ருவாங்க. அப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். நம்ம குழிக்குள்ளே வச்ச சிக்கன் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துருக்குங்க. நம்ம இஞ்சி பூண்டு வந்து நசுக்கி போட்டோம், அதாங்க இந்த ஒரு டேஸ்ட்டை தூக்கி கொடுத்துருக்கு. நல்லா சூப்பராக இருக்குது. மறக்காமல் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குழிக்குள்ளே வச்ச சிக்கனுங்க நல்லா சாஃப்டாக வந்துருக்குங்க. பாருங்கள், சாப்பிட்ருவோம். வா, சூடாக இருக்குங்க. வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா ஃபுல்லாமே எல்லாம் வந்து இடித்து தான் போட்டோம். இந்த போட்ட பட்டை வகைகள் ஏலக்காய்லாம் சேர்ந்து ஒரு தனி ஃப்ளேவரை கொண்டு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊற்றின லெமனும் அந்த தயிரும் சேர்ந்து அது ஒரு புது வகையான அந்த புளிப்பு சுவையோட தூக்கி கொடுத்துருக்கு. வேறு லெவலில் இருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நெருப்பு போட்டு அந்த தணலே வேக வச்சோம். பார்த்தீங்கன்னா குழியெல்லாம் மூடி அந்த ஸ்மெல்லும் வெளில போகாமல் அழகாக உள்ளே உட்காந்துருக்கு. அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இதே போல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம மொட்டமாடி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.